எல்லாருக்கும் வணக்கம். தொண்டைக்கு இதமாகவும் சளியை நீக்கக்கூடிய கற்பூரவள்ளி டீ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரத்தில் 200 ml தண்ணி சேர்த்து தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் லோ ஃப்ளேமில் 1 டீஸ்பூன் டீ தூள், அரை டீஸ்பூன் துருவிய இஞ்சி, 10 கற்பூரவள்ளி இலை சேர்த்து ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். பாதி அளவுக்கு வற்றினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த டீயை வடிகட்டி 2 டீஸ்பூன் தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கற்பூரவள்ளி டீ ரெடி.